வெல்கம் டு கீதா அடுப்படி. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் 65 எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுவும் சிக்கன் 65 மசாலா இல்லாமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த அருமையான சிக்கன் 65 மசாலா பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், 1/2 டீஸ்பூன் ஜீரக பவுடர், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 6 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் ரவை, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். 1/4 கப் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. தண்ணிலாம் ஊற்றாதீங்க, நல்லா கலந்துக்கோங்க. அந்த தயிரே போதும். இப்போ இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அதனால் 2 மணி நல்லா வாஷ் பண்ணியிருக்கிறேன். பெரிய பீஸில் இதுமாதிரி கத்தியால் நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும் உள்ள, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பேட்டரில் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல எல்லாம் பெரிய பெரிய பீஸில் போட்டுக்கோங்க. இதுமாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ சின்ன பீஸஸ் சேர்த்து நல்லா கலந்துட்டு மேலே கொஞ்சம் கறிவேப்பிலையும் தூவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்துருங்க. கலந்து ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பொரிச்சிக்கலாம். மணி நேரம் நல்லா ஊறியிருக்கு. இப்போ பொரிச்சிக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காய்ஞ்சதும் இந்த மாதிரி பெரிய பீஸ் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டங்க, அப்போ தான் நல்லா வேகும் சிக்கனு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் சலசலப்பெல்லாம் கொஞ்சம் ஓரளவு கம்மியாக இருக்குது. நல்லா கோல்டன் கலராக ஆகட்டுங்க. கோல்டன் கலராக ஆனோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் கலராக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன பீஸை போட்டு அதையும் பொரித்து இது போலயே எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி விடுங்க. அது மாதிரி 2 முன்னாடி நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதையே எடுத்துக்கலாம். எண்ணெய் சலசலப்பு கொஞ்சம் அடங்குனே நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இதுவும் எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் 65 மசாலா ரெடிங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீதா அடுப்படிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.